Audi R8 V10 பார்த்தீங்கன்னா லான்ச் கொடுத்துருவோம். வாவ் வாவ். வெல்கம் டு மை சேனல். இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா Audi R8 V10 தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான கலர் தான். அதாவது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 4 கலர் தான் இருக்குது. ஸோ சாமோ ஆரஞ்சுன்ற இந்த கலர். இந்த கார் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கார்பன் ஃபைபர் எலிமெண்ட்ஸோட வந்திருக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்பன் ஃபைபர் எலிமெண்ட் இருக்கும். ஸ்பாய்லரும் நம்மளுக்கு கார்பன் ஃபைபர் எலிமெண்ட். அதே மாதிரி இந்த கார்னச்சும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்பன் ஃபைபர் எலிமெண்ட்டில் வந்திருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டவுன் ஃபோர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக தான். ஆப்வியஸ்லி இந்த சைடில் இருக்க கார்பன் ஃபைபர் அதுக்காக இல்லை. ஸ்பாய்லர்ஸ் அண்ட் இந்த கார்னாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு டவுன் ஃபோர்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக தான். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த காரை ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். I live inside my own world of make-believe. Kids screaming in the cradles, profanities. I see the world through ice covered in ink and bleach. Cross out the ones who heard my cries and watched me weep. I love everything. Fire spreading all around my room. My world's so bright, it's hard to breathe, but that's alright. Hush. ஸோ இந்த வீடியோவில் நம்ம தேங்க் பண்ணுறது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூம் காஸ் சென்னைக்கு தான். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கார், லக்ஸரி கார், ப்ரீமியம் கார்ஸ்னு சொல்லிட்டு எல்லா வகையான காசு பண்ணிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வண்டியோட அலாய் வீல்ஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுல் கிளாஸ் பிளாக்ல இருக்குது. உள்ளே இருக்க கேலிப்பர் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அண்ட் அதே மாதிரி அது ட்ரில்டாக இருக்குது. இன்னொன்று நம்மளுக்கு ஸ்லாட்டடும் அதுலேயே சேர்ந்து வந்துடுது. ஸோ ட்ரில் ப்ளஸ் ஸ்லாட்டட் டிஸ்க் பிரேக்ஸ்ன்றதுனால வண்டியோட டிஸ்க் பவர் பார்த்திங்கன்னா ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். இன்னொன்று நம்மளுக்கு ஃப்ளோரசன் க்ரீனில் வந்துட்டு நம்மளுக்கு கேலிப்பர்ஸும் பெயிண்ட் பண்ணுறது. அதே மாதிரி அந்த ஆடி லோகோவும் ஃப்ளோரசன் க்ரீனில் பெயிண்ட் பண்ணுறது. நம்மளுக்கு இந்த இடத்துல சொன்னோம் இல்லையா அந்த கார்பன் ஃபைபர் கேனாட்ஸ்ன்ட்டு. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு டவுன் ஃபோர்ஸ் எலிமெண்ட்டு. அதே மாதிரி ஆடியோட மேட்ரிக்ஸ் ஹெட்லாம்ப்ஸ் வந்துருக்கு. ஸோ Audi R8ஓட மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி 10-15 வருஷம் ஆனாலுமே அது டேட்டடாக ஃபீல் பண்ணவே வைக்காது. ஸோ இந்த வண்டியுமே எந்த ஆங்கிலேருந்து பார்த்தாலுமே டேட்டடாக ஃபீல் ஆகலை. ஸோ வண்டியோட ஃப்ரண்ட் குவார்ட்டர் ஆங்கிலேருந்து பார்த்தாலுமே இது வந்துட்டு ஒரு 10 வருஷம் பழைய வண்டின்னு தெரியாது. இது ஆக்சுவலாக 2013 வருஷம் தான். பட் Audi R8ஓட டிசைன் வந்து ஆல்மோஸ்ட் 10-12 இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. ஸோ அப்படி இருந்தாலுமே இது வந்துட்டு டேட்டடாகவே என்றைக்குமே ஃபீல் ஆகாது. ஸோ அது வேக்காஸோட மெயின் ஸ்பெஷல்னு கூட சொல்லலாம். ஸோ வண்டியோட வீல் பார்த்தீங்கன்னா 19 inch அலாய்ஸ் கொடுத்துருக்காங்க. 305 செக்ஷனில் இருக்குது ரியர் டயர்ஸ். நம்மளுக்கு ரியர் ஸ்பாய்லர் சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ ரியர் ஸ்பாய்லர் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கார்பன் ஃபைபரால் வந்த ஸ்பாய்லர். அதே மாதிரி நம்மளுக்கு சைடில் அந்த ஒரு ஸ்கர்ட் இருக்கும். ஸோ அந்த ஸ்கர்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கார்பன் ஃபைபரால் வந்தது தான். ஸோ வண்டியோட ரியரில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபைபர் ஸ்பாய்லர் பற்றி சொல்லியிருந்தோம். ஸோ ஸ்பாய்லருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டெயில் லேம்ப் பார்த்தீங்கன்னா டின் பண்ணப்பட்டிருக்கு. இன்னொன்று நம்மளுக்கு ஓவல் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா கஸ்டம் எக்ஸாஸ்ட் இருக்குது வண்டியில். சைடு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கார்பன் ஃபைபருக்கால வந்திருக்கு. ஸோ இந்த காரே ஒரு கார்பன் ஃபைபர் பேக்கேஜால் கவர் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த 5.2 லிட்டர் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் V10 இன்ஜின் சொன்னது. ஸோ இப்போ நம்ம காரோட இன்டீரியர்ஸ்குள்ளே போய் பார்த்துருவோம். டிரைவர் காக்பிட்குள்ளே இருக்கும். இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல உட்கார போனால் பார்த்தீங்கன்னா நமக்கு பேடல் ஷிஃப்டர்ஸ் வந்துட்டு சூப்பராக இருக்குது. இன்னொன்று இந்த கார் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டு த மேனுவல் கியர் பாக்ஸ்னு சொல்லலாம். 7 ஸ்பீட் எஸ்ட்ரானிக் கியர் பாக்ஸ். ஸோ டியூவல் கிளச் டிரான்ஸ்மிஷனு. இப்போ நம்மளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கியர் வந்துட்டு இது கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்கும். இப்போ நம்ம நியூட்ரல் இருக்குமா, ரிவர்ஸ் பண்ணால் இப்படி கீழே இருக்குன்னா ரிவர்ஸ், நம்மளுக்கு கியர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் தான். ஆட்டோமேட்டிக்ன்றது பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் புஷ் பண்ணணும். ஸோ நம்ம மோஸ்ட் ஆஃப் த டைம் பார்த்தீங்கன்னா இது ப்ளஸ் மைனஸில் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்மளுக்கு டக்குன்னு டவுன் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஸ்போர்ட்டுங்கிற பட்டன் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சஸ்பென்ஷன் செட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரியர் ஸ்பாய்லர் வந்துட்டு லிஃப்ட் பண்ணுறதுக்கும் இது பண்ணுறதுக்கும் இருக்குது. இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ESP ஆஃப் பண்ணுறதுக்கு ஆன் பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ ESPன்றது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம். ஸோ வண்டியை வந்துட்டு கொஞ்சம் கார்னர்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்லைட் அவுட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்துட்டு இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று இது வந்துட்டு ப்ராக்டிகலி சூப்பர் கார்ன்றாங்க. ஸோ இது வந்துட்டு எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கப் ஹோல்டர்ஸ் இல்லை, பாட்டில் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப குறைவான ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. பட் ஸ்டில் வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதுக்கு இது ப்ராக்டிகாலிட்டி சூப்பர் கார்னு சொல்கிறாங்கன்னா
வண்டி ஓட்டும் போது தெரியும். ஸோ இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஒரு சூப்பர் கார். பட் இந்த கார் நம்ம டெய்லி யூசேஜுக்கு ஓட்டலாமானா தாராளமாக ஓட்டலாம். அது ஏன்றதுலாம் பார்த்திங்கன்னா நம்ம டிரைவிங் பண்ணிட்டு நம்ம டிரைவ் பண்ணும்போதே அதை பற்றியான இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா அடாப்டிவ் டேம்பர்ஸ் வந்திருக்கு, அடாப்டிவ் மேக்னெட்டிக் டேம்பர்ஸ்னு வந்திருக்கு. ஸோ வண்டியை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரோட்டோட அப்படியே உட்கார வைக்கும் இந்த சஸ்பென்ஷன். அந்தளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வண்டியை காரை ஸ்டார்ட் பண்ணி வண்டியோட இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துருவோம். வாவ். ஸோ V10 இன்ஜின் உள்ளே இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இப்போ எக்ஸாஸ்ட் நோட் காமிக்கிறேன். So perks of having a naturally aspirated car. ஸோ டர்போவில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ட்ரைவ் பண்ணுறது இந்த விஷயம்லாம் வந்துட்டு நம்மளுக்கு கொஞ்சம் கடுப்பான விஷயம். ஏன்னா வந்துட்டு டர்போ அடி வாங்கும் அப்படி இப்படின்ட்டு. பட் நான் நேச்சுரலி ஆஸ்பிரேட்டரில் நம்ம நிற்கும் போதே நியூட்ரலில் ஃபுல்லாக ரேவ் பண்ணலாம், அது பிரச்சனையே இருக்காது. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேடியோ ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஸோ பேங்க் அண்ட் ஒலிஃபர்சன் ஸ்பீக்கர்ஸில் வண்டியில் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த ஸ்பீக்கர்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வண்டியோட ஸ்பீடோமீட்டரில் பார்த்தீங்கன்னா டாப் 350 வரைக்கும் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 305 kmph வரைக்கும் போகலாம். ஸோ இப்போ வண்டியோட டிரைவர் காக்பிட்குள்ளே வந்துட்டோம். டிரைவர் காக்பிட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் ஃப்ளாட் பாட்டம் ஸ்டேரிங் வீல் தான் இருக்குது. ஹோல்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த ஸ்டேரிங் வீல். ஸோ இப்போ நம்ம வண்டிக்குள்ளே இருக்கோம். ஆல்ரெடி வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணி நேச்சுரல் ஆஸ்பிரேட் இன்ஜினோட அந்த ஒரு சூப்பரான அந்த எக்ஸாஸ்ட் நோட் கேட்டிருப்பீங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கார் இப்போ நம்ம டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ வண்டி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்றதை பார்த்துருவோம். வாவ், வண்டி ரோல் ஆகும்போது எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்க. Audi R8 V10 வந்தாச்சு. ஸோ இப்போ நம்ம டிரைவிங் கண்டினியூ பண்ணுறோம். ஸோ ஈஸியாக ஹிட் பண்ணலான்னு இருக்கும். இப்போதைக்கு நம்மளுக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோலிங் ஷாட்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு நோ ஃபேன்சி நேமும் நம்ம அஜய் ஷரனும் வந்துட்டு ரோலிங் ஷாட்ஸ் ஷூட் பண்ணிருக்காரு. ஸோ இப்போ நம்ம Audi R8 V10 இருக்கும். ஸோ இந்த Audi R8 இன்ஜின் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாம்போகினி ஹுராக்கன்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த LP16 வேரியண்ட்லாம் அதோட இன்ஜினும் இதோட இன்ஜின் வேரியண்ட்டும் பார்த்தீங்கன்னா சிமிலர்லி சேம் தான். ஏன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் V10 அண்ட் சிமிலர் ஃபேமிலி தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு வேக் ஃபேமிலிக்குள்ளே தான் வரும். Audi லாம்போகினி எல்லாமே பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் இந்த Audi R8 V10ங்கிறதும் சேம் சிமிலர் ஃபேமிலி. ஸோ சிமிலர் V10 இன்ஜின் தான் இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா 1500 RPM 2000 RPM தான் வண்டி போயிட்டுருக்கு. பட் சிமிலர்லி அந்த ஐடலில் இருக்க மாதிரி அந்த க்ரௌல், ஸோ வண்டி எப்போ வந்துட்டு நம்ம அந்த இதை அன்லீஷ் பண்ணுவோம், அந்த RPM எப்போ ஃபுல் ரெட் லைனுக்கு கொண்டு போவோம் அப்படின்ற மாதிரி அந்த இன்ஜின் கேட்குது ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அந்த த்ராட்டில் வந்து இது பண்ண போனால். ஸோ த்ராட்டில் அந்த ஷிஃப்ட் பண்ணி லிஃப்ட் பண்ண போனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 7 ஸ்பீட் அந்த டியூவல் கிளச் டிரான்ஸ்மிஷன் இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு அந்த DSG 40ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வண்டி டெஃபினட்டாக கொடுக்குது. ஸோ சிமிலர்லி ஃப்ரம் த வேக் கார்ஸ் த்ராட்டில் மட்டும். ஸோ நம்ம த்ராட்டில் ஃபிளிப் பண்ணுறோம். அதுக்குள்ளே வண்டி பார்த்தீங்கன்னா 100 to 120 km/h வரைக்கும் போயிடுச்சு. வண்டி ஹேண்டில் பண்ணுற விதம் டோட்டலாக ப்ளஸ். பிகாஸ் வந்துட்டு நம்மளுக்கு வண்டியோட ஏரோடைனமிக் பர்பஸாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா Audi R8 to the max பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டவுன் ஃபோர்ஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டு நம்மளோட வண்டி ட்ராகை குறைக்கிறதுக்காக தான் இருக்கும் ஏரோடைனமிக். பின்னாடி பார்த்தீங்கன்னா கார்பன் ஃபைபர் ஸ்பாய்லரும் இருக்குது. ஸோ ஸ்பாய்லரும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டவுன் ஃபோர்ஸை முடிஞ்ச அளவுக்கு கீழே தான் வண்டி வச்சிருக்க ட்ரை பண்ணும். ஸோ அதனால் வண்டி வந்துட்டு ஸ்டிஃபர் சஸ்பென்ஷனில் தான் இருக்கும். எப்பயுமே சூப்பர் கார்ஸோட லெவல் ஸ்டிஃபர் சஸ்பென்ஷன். பட் இந்த வண்டி நான் உட்காந்துட்டு போகிறேன், ரொம்ப ஸ்டிஃபாலாம் ஃபீல் பண்ணல. மச் மோர் கம்ஃபர்டபுள் இந்த காரில். அதாவது நான் ட்ராவல் பண்ண அதே இதோட டிரைவல்ஸ் கூட எடுத்துக்கலாமே. லாம்போகினி ஹுராக்கனாக இருக்கட்டும், வண்டி ரோட்லேயே நிற்காது, வண்டி குதிச்சிக்கிட்டே இருக்கும். பட் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா லாம்போகினி ஹுராக்கன் அளவுக்கு ரொம்பலாம் குதிக்கல. ஸோ இது வந்து நம்ம ரெகுலர் பேசிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி காராக கூட யூஸ் பண்ணலாம். ஏன்னா வந்துட்டு இட்ஸ் மச் மோர் கம்ஃபர்டபுள். சீட் வந்துட்டு கொஞ்சம் ஸ்டிஃபர் வைஸில் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ட்ராக் எடுத்துகிட்டு போய் ஓட்டிங்கனாலும் நம்மளுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்காது. நீங்கள் ட்ராக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா வண்டி ஸ்டிஃபர் சஸ்பென்ஷனுக்கு செட் பண்ணிக்கலாம், டைனாமிக் மோடில் போட்டுக்கலாம்.
நம்மளுக்கு சீட் ஹக் பண்ணிக்கும். ஸோ இப்போ நீங்கள் டிராஃபிக்கில் ஓட்டிட்டு இருக்கீங்க, சிட்டி பர்பஸில் ஓட்டிட்டு இருக்கீங்கன்னா கம்ஃபர்டபுளான பொசிஷன் கியர் பாக்ஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்மல் மோடில் போட்டலாம். அதே மாதிரி வந்துட்டு நம்ம ஸ்டேரிங் ரெஸ்பான்ஸை கம்ஃபர்டபுள் மோடில் போட்டலாம். பட் ஸ்டில் இந்த சீட் வந்து உங்களை ஹக் பண்ணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த ஆடி R8ஓட அது ப்ராக்டிக்கல் சூப்பர் கார்னு கூப்பிட்ற அந்த கோட்டுக்கான வார்த்தையே பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ நம்ம ஆடி R8 V10ல பார்த்தீங்கன்னா லான்ச் கொடுத்துருவோம். வாவ் ஆக்சலரேஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரிஸ்காக இருக்குது. நம்மளுக்கு ஆக்சுவலாக ஒரு நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜினில் லோ எண்ட்லேருந்து இப்படி வண்டி ஏறுறது வந்துட்டு ரொம்ப ரேர். அதாவது வந்துட்டு அந்த ஜாமெட்ரி பர்ஃபெக்டாக அந்த இன்ஜினில் நம்மளுக்கு பண்ணால் தான் வந்துட்டு இந்த அளவுக்கு ஏறும். ஏன்னா அதான் ஆல்ரெடி நேச்சுரலி ஆஸ்பிரேட்டட் இன்ஜினோட கேரக்டரிஸ்டிக் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ வண்டி லான்ச் கொடுத்ததை பார்த்தோம், அந்த லோ எண்ட்லேருந்து அந்த ஒரு 3000-4000 RPM வண்டி பிக்கப் ஆகும் இல்லையா, அது வரைக்கும் கொஞ்சம் லாக் இருக்குன்னு எதிர்பார்த்தேன். பட் அது பர்ஃபெக்டாக அந்த ஒரு ஃப்ளாட் ஸ்பாட்டே இல்லாமல் வண்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏறிச்சு. ஸோ இப்படி ஏறினதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு நினைக்கிறீங்க? பிகாஸ் வந்துட்டு குவாட்ரோ. ஸோ ஆடி பார்த்தீங்கன்னா எதுக்கு ஸ்பெஷலோ இல்லையோ, இந்த குவாட்ரோவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ குவாட்ரோனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல் 4 வீல் டிரைவ்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா பவர் வந்துட்டு ஸ்ப்ளிட் பண்ணும். இதுதான் இவங்களோட ஸ்பெஷாலிட்டி. வாவ், மினி ஹுராக்கன் தான் இது. ஆக்சுவலாக சொல்ல போனால் உங்களுக்கு இந்த காரை நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லைக் இட்ஸ் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் டு த ஹுராக்கன் டு த இன்ஜின். நான் இப்போ ஒரு கார் எடுத்து அதை நம்ம பில்ட் பண்ணுறோம் இல்லையா, டியூன் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஒரு ஆடி R8 எடுத்து சிமிலர் ஸ்பெக்ஸ் டு த லாம்போகினி. ஸோ இன்கேஸ் நீங்கள் லாம்போகினி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, பட் யூ ஹேவ் மணி டு கெட் திஸ் R8, இந்த R8 தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கார்னு சொல்லலாம். திஸ் திங் ஹேண்டில் ஸோ குட். 4 வீலுமே நம்மளுக்கு பவருக்கு போகுது. ஸோ அதனாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 220-230 kmph நம்ம ஒரு கார்னர்ஸில் எடுக்கணும்னாலும் திஸ் திங் இஸ் பியூட்டிஃபுல். சூப்பராக நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் பயமே இல்லாமல் கான்ஃபிடென்ட்டாக எடுக்கலாம். நம்ம கார்னர்ஸில் 220-230 kmph எல்லாமே ஈஸியாக எடுக்கலாம். What a beautiful note. கஸ்டம் எக்ஸாஸ்ட் அந்த அளவுக்கு ஒரு லவ்லியான ஒரு நோட் V10 இன்ஜின்ல இருந்து. அண்ட் இன்னொன்னா ஆடியோட கியர் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டானிக் கியர் பாக்ஸ்னு சொல்லிட்டு பேர். லைக் இட்ஸ் டியூவல் கிளச் பட் ஸ்டில் வேக் பார்த்தீங்கன்னா DSGன்றாங்க இல்லையா. ஸோ பர்டிகுலர்லி ஆடி கால்ஸ் இட் அஸ் எஸ்டானிக். ஸோ ஒவ்வொரு கம்பெனிக்கு ஒவ்வொரு பேர். சிமிலர் மெக்கானிசம் தான் டியூவல் கிளச் டிரான்ஸ்மிஷன் தான், பட் அது ஒவ்வொரு கம்பெனிக்கு DCTன்னு கூப்பிடுவாங்க, DSGன்னு கூப்பிடுவாங்க. ஸோ அவங்களோட மெக்கானிசம் பொறுத்து. ஸோ ஆடி கால் இட் பர்டிகுலர்லி ஆஸ் எஸ்டானிக் கியர் பாக்ஸ். So Anna, how's your experience with R8? R8, one word, flabbergasted. அதுதான் நான் சொல்லணும். ஸோ ஹேண்ட்லிங், பவர் டு வெயிட் ரேஷியோ, இன்ஸ்டன்ட் டாக்கு, இன்சேன். Okay. ஸோ so far the best I have driven. Okay. மஸ்டாங் நல்லாயிருக்கும், பட் மஸ்டாங் இஸ் ஆப்வியஸ்லி ரேர் வீல் டிரைவ். ஆமாம். ஸோ திஸ் இஸ் அந்த குவார்டர் பவர்னால வந்து ஐ எம் ஜஸ்ட் ஸ்பெல் பவுண்ட். அண்ட் வெயிட் மஸ்டாங்ல அதிகம் இல்லையா? ஆமா, வெயிட் அதிகம். யூ கேன் see the அதுல வந்து இன்னும் 200-360 நல்லா பண்ணலாம். ஆமா, நீங்க அந்த 6GT பண்ண மாதிரி. பட் அதோட பவரா இருக்கும் மஸ்டாங். பட் திஸ் இஸ் ஆல் டுகெதர் a different league. வண்டி ஃபுல் டார்க், டாப் ஸ்பீட்லாம் சூப்பரா எடுக்கலாம். Yeah, as you said, the electronic, it's insane. You just get the power, you feel instantly. சொல்ற பேச்சு கேக்குது actually. So then boom cars பத்தி சொல்லுங்கண்ணா. See, boom cars is owned by one Mr. Haji. Okay. So I am Arun Raj in GM boom cars. Okay. So அவர் பாத்தீங்கன்னா they have started this boom cars since 2007. Okay. So 14 years நாங்க ஃபீல்ட்ல இருக்கோம். We have been doing some Dakarல இருந்து we have started. So Dakarல இருந்து அப்புறமா small cars, அப்புறமா now we have grown up till here. Boom Decars. அதுக்கப்புறம் that's still அசோக் நகர்ல that's still running. வந்திருக்கீங்களா? நம்ம தான் 2013ல சொன்னோம் இல்லையா, அப்ப வந்திருக்காங்க. ஸோ பழச மறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னும் நாங்கள் அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுவும் நாம அங்கே தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கேயும் வந்து நார்மலாக காசு பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து நம்ம 2 இயர்ஸாக we have opened this humongous showroom in OMR ECR Link Road, concentrating mainly on premium cars
one step ahead, we are doing exotics. Okay. So I can proudly say that we have one of the best exotic collections, car collections in Tamil Nadu, in Chennai especially. Okay. So ஆமா டெஃபினெட்லி Aston Martins இருக்கு, RH இருக்கு, எல்லாரும் வச்சிருக்காங்க. I'm not denying that, you know, everyone are doing good premium one marketல பண்றாங்க. But நாங்க எங்களுக்கு வந்து how we stand out is we have more exotics compared to others. Yeah. So Bentley, Aston Martin, and G-Wagon, Bentley, i8. So you name all. On top of that, if you want to have more cars, we can still, you know, source one and give it to you. I'm talking about the exotic range. Okay. So we have delivered AMGs to Big Boy Toys. Okay. So we have given AMGs to North Pan India. We are supplying. Okay. So Pan India நம்ம டெலிவரி பண்ணலாம். Yeah, we can do. Okay, ஓகேண்ணா. So in case if you are looking out for cars, please hop into Boom Cars. So நீங்கள் கார் வாங்கணும் மட்டும் இல்லாமல் even if you have pre-owned, if you have premium cars segment வந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் எங்களுக்கு அப்ரோச் பண்ணலாம். We will get the best price for you. Okay. Thanks, Thank you.